ஈஸியாக 1 மினிட்ல எப்படி மிளகு ரசம் வைக்கலான்னு காமிக்கிறேன். சளி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா தக்காளி பழம் சேர்க்காமல் மிளகு ரசம் பண்ணலாம். தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்குது அப்படின்னா பாதி தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க மிளகு ரசத்துக்கு. இன்றைக்கி நான் பண்ணுற மிளகு ரசத்துக்கு பாதி தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு தேவையான சாமான் பாதி தக்காளி பழம், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, மிளகு பொடி, மஞ்சள் தூள், பெருங்காயம், புளிக்கரைசல். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை நான் கரைச்சி 1/2 லிட்டர் புளித்தண்ணி வரா மாரி எடுத்திருக்கேன். இது 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். சளி ஜாஸ்தியாக இருந்ததுனாக்கா தக்காளி பழம் போடாமையும் செய்யுங்க. நான் பாதி தக்காளி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. மிளகு பொடி உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாரி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த புளி தண்ணியில் தக்காளி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது உப்பு, வறுத்து, அதாவது மிளகை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறது. இதோட உப்பு சேர்க்கலை, வெறும் plain மிளகு பவுடர், black pepper. ஸோ அந்த மிளகு பொடியை சேர்த்துக்கிறேன். இப்போது மஞ்சள் பொடி, பெருங்காயம். உங்களுக்கு பெருங்காய வாசனை எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் நல்லா கலந்து இருக்கிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நான் ஈய பாத்திரத்தில் வைக்கிறேன், அதனால் கூடுதல் வாசனை எப்போதுமே இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. டூ மினிட்ஸில் நமக்கு சூப்பரான மிளகு ரசம் ரெடி ஆகிடும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நுரைச்சி வந்த உடனே தாளித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடிக்கடி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பிளாக் பெப்பர் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பருப்பு தண்ணி இருந்ததுனாக்கா அதையும் விடலாம். நான் நைட்டு வைக்கிறதுனால இப்போ பருப்பு தண்ணி விடலை. குழந்தைங்களுக்கு சளி, இருமல் எல்லாத்துக்கும் இது ரொம்ப வலி நிவாரணி. நல்ல பசியை உண்டு பண்ணும். சளி எல்லாத்தையும் கரைச்சி வெளியில் தள்ளிடும். ஸோ மிளகு ரசம் மார்கழி மாதம், தை மாதம் குளிருக்கெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆடியில் காற்று மாதத்துக்கும் ரொம்ப நல்லது. ஆடி காற்றுலேயும் இந்த உடம்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. என்னம்மா பண்ற? உனக்கு தான்டி இருமரல்ல ரசம் வைக்கிறேன். நான் கலரி விட்டுமா? எதுக்குடி? அப்புறம் அதை சாப்பிடும்போது நான் அப்பாட்ட சொல்லுவேன்ல, நான் தான் கலரிக்கேன், அதனால தான் ரசம் சூப்பராக இருக்குன்னு. அதுதான், இதை முதல்ல பண்ணிவிடு. ஃபுல்லாக ரசம் வைக்கிறதுனா சும்மா கிளறிட்டு நான் தான்ப்பா ரசம் வச்சேன், நான் தான் ரசம் வச்சேன்னு. உங்கள் அப்பாவும் ஆஹா ரசம் இன்றைக்கி ரொம்ப சூப்பர் அப்படின்பா. அவங்கவுங்க அப்பாவுக்குலாம் அவங்கவுங்க பொண்ணு ரசம் வச்சா கொஞ்சோண்டு ஏதாவது போட்டால் உடனே அது ரொம்ப சூப்பர் அப்படின்னு வேற சொல்லிடுவாங்க. பொண்ணு வச்சா அதில் ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். இப்படி இருக்கு ஏண்டி ஸ்ருதி? ஆமாம். என்ன ஆமாம்? போரும் ரொம்ப கிளறாத, அவ்வளோதான். நுரைச்செடுத்து கொதிச்செடுத்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிக்க வேண்டியதான். தாளிக்க கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம், அடுத்தது மிளகு. மிளகு கொஞ்சம் அந்த காரத்துக்காக போடுறோம் எக்ஸ்ட்ராவாக. குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்கன்னா மிளகு எல்லாத்தையும் விட்டுருங்க. மிளகு பொடியே அதில் ரசத்தில் போட்டிருக்கோம், அதுவே ஓகே தான். நாங்கள் கொஞ்சம் மிளகும் கடிச்சுப்போம் சாப்பிட்றப்போ, அது வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதனால தான் மிளகும் போட்டிருக்கேன். தாளித்து அந்த ரசத்தில் விட்டுற வேண்டியதுதான்.
குக்கிங் ஆயில் வேணாலும் தாளிக்க விட்டுக்கலாம். நான் நெய்யில் எதுக்கு விட்டேன்னா தொண்டை புண்ணுக்கெல்லாம் நெய் கொஞ்சம் இதமாக இருக்கும், அதனால தான். நெய்யில் தாளித்தா கூடுதல் வாசனையாகவும் இருக்கும். தாளிச்சதை நல்லா கிளறி விட்டுருங்க. அம்மா எனக்கு ஒரு டம்ளர் தம்மா சூப்பு மாதிரி குடிச்சிடுவேன். ஓகே, டம்ளரை கீழே வை, சூடாக இருக்குது. அப்போ தான் தொண்டைக்கும் இடமாக இருக்கும். தொண்டைக்கு இதமாக இருக்கும். மிளகு பொடியும் வரும், மிளகும் வரும், கடித்து சாப்பிடும். ஓகே, அப்போ தான் நல்லது. சூப்பராக இருக்குப்பா. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் இந்த மிளகு ரசத்தை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். மழை காலமானாலும் சரி, வெயில் காலமானாலும் சரி, சுட சுட சூடான சாதத்தில் பருப்பு பொடியை பிசைஞ்சுண்டு சுட்ட அப்பளத்தையும் மிளகு ரசத்தையும் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.